ஹலோ வணக்கம், நான் டாக்டர் பல்லவி தன்யன். இன்றைக்கி இந்த செக்மெண்ட்டில் சிக்கன் பாக்ஸ் சின்ன அம்மையை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து சம்மரில் வந்து கொஞ்சம் காமனான இன்ஃபெக்ஷன், எஸ்பெஷலி சில்ட்ரனில். ஸோ இது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சிக்கன் பாக்ஸ் அப்படின்றது வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். வாரிசெல்லா அப்படின்ற வைரஸ்னால ஸ்ப்ரெட் ஆகுது. யூஸ்வலாக ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன், சளி இருமல் வழியாக அந்த ட்ராப்லெட்ஸ் வழியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். சின்ன பசங்களில் கொஞ்சம் காமனான விஷயம் வந்து எஸ்பெஷலி சம்மர் டைமில். ஸோ இது வந்து எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு உடம்புல செஸ்ட்லேயோ பேக்லேயோ வந்து சின்னதாக எறும்பு கடித்த மாதிரி ஒரு தடிமன் மாதிரி வரலாம். இது வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் தான். ஸ்லோவாக என்ன ஆகும்னா, அந்த எறும்பு கடி மாதிரி இருக்கிற வீக்கம் வந்து ஒரு சின்ன ஃப்ளூயிட் இருக்கிற மாதிரி, ஒரு சின்ன பபிள் மாதிரி அந்த இடத்துல வரலாம். முக்கியமாக வந்து ரெட் பேட்சஸ் மாதிரி அங்கங்கே இருக்கும், தள்ளி இருக்கும். முதல்ல இது வந்து உடம்புல செஸ்ட்டில் பேக்கில் தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா ஸ்லோவாக ஸ்ப்ரெட் ஆகி கை கால்லையும் ஃபேஸ்லேயும் வரலாம். சில பசங்களுக்கு வாயில் கூட வரலாம். அடல்ட்ஸில் வந்து சின்ன வயசில் சிக்கன் பாக்ஸ் வந்ததில்லை அப்படின்னா அடல்ட்ஸுக்குமே வந்து இந்த சில்ட்ரன் கிட்டேருந்து ஸ்ப்ரெட் ஆகலாம். ஸோ இது வந்துடுச்சு, என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு 24-48 ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்து இதுக்கான ஆன்டிவைரல் மெடிசன்ஸ், ஏசைக்ளோர் அப்படின்னு நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. இதுக்கு நம்ம பீடியாட்ரிஷனோ டெர்மட்டாலஜிஸ்ட்டோ அவங்க சைல்டுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதை இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிடுறது பெட்டர். இது மெடிசன்ஸ் கொடுக்காமையே ஆடுற விஷயம் தான். ஏன்னா எனி வைரல் இன்ஃபெக்ஷன் நம்ம மெடிசன் கொடுத்தாலும் கொடுக்காட்டி ஒரு 10 டேஸ்க்குள்ளே சப்சைட் ஆகிடும். பட் ஏன் நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த ஆன்டிவைரல் மெடிசன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த சிவியரிட்டியை வந்து கம்மி பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ லேசாக ஆரம்பிக்குது, ஒரு 2-3 நாளைக்கு அந்த அம்மை வந்துட்டு அதுக்கப்புறம் தான் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அது ரொம்ப சிவியராக ஸ்க்ராச்சிங்கும், ரொம்ப சிவியராக அந்த லீஷன்ஸ் வந்து அது ஸ்கார் ஆகிற தன்மை இருக்கக்கூடியதுனால நம்ம ஏர்லியாகவே மெடிசன் ஸ்டார்ட் பண்ணோன்னா அந்த சிவியரிட்டியை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இன்னொரு விஷயம், சின்ன வயசில் அம்மை வந்துருந்துச்சு அப்படின்னா அவங்க லேட்டர் ஒரு 45-50+ ஆகும்போது எப்போல்லாம் அவங்க இம்யூனிட்டி லோ ஆகுதோ அவங்களுக்கு இந்த அக்கி ப்ராப்ளம் வரலாம். அதுவும் சிக்கன் பாக்ஸும் வந்து ரிலேட்டட். அந்த சிக்கன் பாக்ஸ் வைரஸ் வந்து உடம்புல டார்மெண்ட்டாக இருக்கும். அந்த இம்யூனிட்டி குறையிற டைமில் அது அக்கி மாதிரி வெளிப்படும். ஸோ அந்த அக்கி வரதுக்கான சான்சஸையும் ஓரளவுக்கு நம்ம ஏர்லியாக இந்த டைமில் மெடிசன் ஸ்டார்ட் பண்ணுறத வச்சு நம்ம அந்த இன்சிடென்ஸை குறைக்க முடியும். இப்போ வந்துடுச்சு, மெடிசன்ஸ் ஆரம்பிக்கிறீங்க, வீட்டில் எப்படி பண்ணலாம், வீட்டில் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு வேளை இல்லைன்னா 2 வேளை குளியல் கண்டிப்பாக அவசியம். குளிக்காமல் அப்படியே தனியாக வைக்கிறதுல வந்து யூஸ் கிடையாது. வேறு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துருச்சுன்னா ஸ்கார் ரொம்ப ஈஸியாக வந்துடும் அந்த லீஷன்ஸ் இருக்கிற இடத்துல. ஸோ கண்டிப்பாக 2 வேளை குளியல், முடிஞ்சால் கொஞ்சம் பச்சை தண்ணியில் குளிக்கலாம். இதனால் வந்து அந்த அரிப்பு சென்சேஷன், அவங்களுக்கு அந்த ஒரு எரிச்சல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே கம்மியாகும். உங்கள் டாக்டரே வந்து நல்ல அந்த சூதிங் லோஷன்ஸ், இந்த கேலமின் லோஷன்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பாடியில் அப்ளை பண்ணுறதுனால அந்த ஒரு அரிப்பு தன்மை வந்து நல்லாவே கம்மியாகும். ஸ்பெசிஃபிக்காக அதுக்குன்னு ஆயின்மெண்ட்ஸும் கொடுப்பாங்க, அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். சில பேருக்கு ஃபீவர் இருக்கலாம், சில பேருக்கு வெறுமனே ஒரு சோறு த்ரோட்டம் இல்லை ஒரு சளி மட்டும் அந்த மாதிரி இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரு 10-15 நாளைக்கு கண்டிப்பாக ஐசோலேஷனில் இருக்கணும். முக்கியமாக மீதி சின்ன பசங்க வீட்டில் இருந்தால் இந்த வந்து கொஞ்சம் ஐசோலேஷனில் இருக்கணும். மாஸ்க் மாதிரி யூஸ் பண்ணுறது ஐடியல். அவங்க ஷீட்ஸை வந்து ரெகுலராக வாஷ் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ராங் டிட்டர்ஜென்ட்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் மைல்டான லிக்விட் டிட்டர்ஜென்ட்ஸ் வச்சு நல்ல வெயிலில் காய வச்சு அவங்களோட க்ளோத்ஸையும் அந்த ஷீட்ஸையும் நம்ம யூஸ் பண்ணலாம். சிக்கன் பாக்ஸ் வந்தால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஐசோலேட்டடாக இருந்துட்டு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு அண்ட் அதை நல்லாவே நம்ம டேக் கேர் பண்ணோம்னா ஸ்கார் இல்லாமல் கூட நிறையாவே நம்ம அதை ஹீல் ஆக்க முடியும். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி ஏதாவது குவெரிஸ் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.